ஹாய் ஹலோ வணக்கம். இது சண்டே மார்னிங்கே வந்துட்டு காலையில் நல்ல மழை இருந்துச்சு. அந்த மழையில் வெதர் சூப்பராக இருந்துச்சு. பார்க்கலான்னு போனோம். மார்னிங் எழுந்திரிச்சோடனே சன்ரைஸஸும் பார்த்தாச்சு. முன்னாடி நாள் நைட் தான் சொல்லிட்டு இருந்தோம் சன்ரைஸ் பார்க்கணுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே சன்ரைஸஸையும் பார்த்தாச்சு. மழையில் வந்துட்டு வெளியே யூஏயில் இந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணணுன்னு ரொம்ப ஆசை. பட் போக முடியல. லாஸ்ட் வீக்கும் மழை இருந்துச்சு. பட் அவர் ஒர்க்குக்கு போயிட்டனால போக முடியல. இப்போது இதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு குழந்தைங்களெல்லாம் எழுப்பி 5:30 6 எழுந்திரிச்சு வெளியே போயாச்சு. வெளியே போயிட்டு பீச் சைடு போகலான்னு சொல்லிட்டு அந்த ஏரியா சைடெல்லாம் போயிட்டுருந்தோம். நல்ல மழை. இங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் பயங்கரமாக தேங்கி நிற்குது. காரெல்லாம் உள்ளே அப்படி நின்றுட்டு இருந்துச்சு. நாங்கள் பீச்சுக்கும் போயாச்சு. பீச்சில் வந்துட்டு பார்த்திங்கன்னா வேஸ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னு வந்துட்டு ரெட் அலர்ட் மாதிரி போட்டிருந்தாங்க. உள்ளே யாருமே இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம். நடந்துட்டு பீச்சில் வந்துட்டு உள்ளெல்லாம் போகாமல் முன்னாடியே கால் மட்டும் நினச்சிட்டு அப்புறம் வீட்டுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ரொம்ப சூப்பரான வெதராக இருந்துச்சு. யூஏ என்ஜாய் பண்ணோம். இன்னொரு வ்ளாகில் மீட் பண்ணுறேன். பாய்.